அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலெக்ஷன். இன்னைக்கு வந்திருக்க கலெக்ஷன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. செம்ம டிசைன், மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரமா வாங்கிக்கோங்க. காட்டன் ஓப்பன் டாப் தான் இது. ரேட்டு ரொம்ப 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 கம்மி. நீங்கள் நினைக்கிறத விட ரேட் ரொம்ப கம்மி. சீக்கிரமாக புக் பண்ணி உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிசைன் கொடுத்துட்ருக்கோம். நம்ம பேஜில் இருக்க எதுவுமே நம்ம திரும்ப போடுறதே கிடையாது. ஒவ்வொரு நாளுமே புது புது டிசைனாக தான் உங்களுக்காக தேடி தேடி கொண்டு வந்துட்ருக்கேன். நீங்கள் மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்கில் என்ன கலெக்ஷன் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா நம்மளோட பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ கம்மி விலையில் இங்கே வேறு யாராலையும் கொடுக்க முடியாது. உங்களுக்காக ரொம்ப கம்மி விலையில் கொடுத்துட்ருக்கேன். சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.